என் பிராணத்தை எல்லாம் குடித்துவிட்டு என்னை பிரேதமாக்கியவளை மூடப்பட்ட இந்த மயானத்தில் மூழ்கிக் கொள்ளப் போகிறேன். திறந்து வைக்கவா? நம் உறவு காலங்களில் ரணங்களை மட்டுமே நிரந்தரமாய் கொண்ட இரத்த நாளங்கள் இனியாவது இயங்கட்டுமா? ஊரடங்கும் நேரமில்லாம் உனக்காக காத்திருந்தவன் இன்று இந்த ஊரால் அடக்கமாக போகிறேன். இனியும் காக்க வைக்காதே. பட்டு போன இந்த மொட்டை மரத்தில் வெட்டுமிடமெல்லாம் பச்சை தெரிகிறது. பசுமையான உன்னை பார்க்கலாமா? சுட்டரிக்கும் பூமியை நான் வெந்தபடி போகின்றேன். அக்னி போர்த்தி கொண்ட என் தேகத்தை உன் முந்தானின் ஒரு மூலையில் மறுத்துக் கொள்ளலாமா? இதோ இந்த ஒத்தேடி பாதையில் தான் என் உயிர் உன்னை தேடி போகிறது. ஏதோ ஒரு காலம், எங்கோ கண்ட முகம், எதற்கோ நான் கொண்டதாகும். எல்லாம் என கூடும் நதியின் உனக்காகத்தான். இன்று இந்த கரையில் இருந்தபடி தவிக்கின்றேன். நீ நதியாய் போகின்ற காலமெல்லாம் இன்று என்னை காற்றாய் விரித்துக் கொள்கிறேன். நீ எனக்குள் என்றாவது சங்கமித்துக் கொள்வாய் என்றபடியே என் நெஞ்சத்தை திறந்தே வைத்திருக்கிறேன். உன் இளமை பருவத்திலே உன்னை நினைந்தவன் இன்னும் ஈரமாவதற்காகத்தான் இன்று இந்த அனைவரும் நிற்கிறேன். என்னை ஒருமுறை நினைத்துவிட நதியே, உன்னை செதுக்கி பார்க்க சொல். சிற்பமாய் நான் இருப்பேன். என்னை செதுக்கிய போது நீ இருந்ததால் வாக்கப்பட்டு வளைவி போட்டு வழக்கம் உண்ண போறவளே, மாங்குளத்து கரையோர மனசெல்லாம் மாமங்கார நிற்கிறேன். யாருக்கோ துணையாகி அசலூர் போறவளே, கண்ணுக்கு தெரியாம கண்ணீர் பொங்குதடி. 3 முடிச்சோடு முறைப்படி நீ போனாலும் முந்தான முடிச்சரவு முறைக்காரன் போட்டதடி. சோளக்காடெல்லாம் சொல்லதடி. உன் பேர கம்மாங்கரை எல்லாம் கண்ணீரின் நனைதடி. ஒத்த பணமரத்து ஓரமாக போகையிலே கூடவே ஓடி வந்து கூப்பிடுமே ஓனனுப்பு. ஓடையிலே பாடியதும் ஓடி விளையாடியதும் சாடியிலே பேசியதும் தாவி வந்து கொள்ளுதடி. உன்னை அண்டி கடந்ததுக்கு அடையாளம் வேதமில்லை. நீ ஆண் பிள்ளை பித்தெடுத்த என் பேர் வைப்புள்ள கூண்டு கிளிகளாய் கூட்டு புழுக்களாய் கற்களில் இதயம் ஊட்டி உலரும் சொற்களிலே தாளாட்டி பாடியின் மடியில் கூட பண்பாட்டை காத்தார்களே, அந்த ஆதி வாரிசுகள் தான் இன்று விஷமைகளாய் வேடதாரிகளாய். நம்ப முடியவில்லையா? நம்பித்தான் ஆக வேண்டும். இது இயற்கை மென்று துப்பிய உலகம். 6 அடி பிடித்த மனிதனுக்கு ஆக வேண்டும் என்ற ஆசை. பசியாறு எப்போதும் பாத்திரத்தில் நிரப்பிய வைக்கும் ஆசை. புள்ளி மானை தள்ளி வைத்து மனித புலிகளை மட்டுமே வணங்குவதற்கு ஆசை. இங்கே கருவறைக்குள்ளும் கல்லறைக்குள்ளும் தான் மனிதனும் வாழ்கிறான், மனிதன் வாடுகிறது. ஏனென்றால் இங்கே மனிதன் இறந்து விட்டான், மனிதனும் இறந்து கொண்டிருக்கிறது. மனிதன் இறந்து போய் கொண்டிருந்தால் எங்கே வாழ்வது? வாழ்க்கை சரித்திரத்தில் ஒவ்வொரு மனிதனும் சாதகத்தின் சாத்தியத்தில் ஒரு சகாப்தமாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்த கவிதை சொல்கிறது. நாம் கல் தோன்றி முன் தோன்ற காலத்தே நம்மளது தோன்றிய மொழிதான் தமிழ். இந்த தமிழ் மனம், இந்த தமிழ் மனம், இந்த தமிழ் பேச்சு, இந்த தமிழ் செயல், தமிழனின் அறிவு, ஆற்றல், உழைப்பு, நேர்மை, நியாயம் எல்லாமே தமிழுக்கு நிகரான தமிழன் தான். நம்மளை அடிச்சுக்க யாருமே இல்லை சாமி. இதுதான் உண்மை. We are always the great Tamilians. வாழ்க தமிழ்.